ஹாய்ங்க, இன்றைக்கி அப்பக்கோவ சட்னி செய்யலாமா? இந்த இலை ஹார்ட் ஷேப்பில் இருக்கும் அண்ட் இது ஒரு கொடி வெரைட்டி. எங்கள் வீட்டில் முல்லைச்செடியில் படர்ந்துருக்குது. சளி இருமலுக்கெலாம் ஒரு நல்ல மருந்துங்க. இந்த சட்னி செய்கிறதுக்கு 3 வரமிளகா, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 3 பல் பூண்டு வணக்குங்க. தென் சின்ன வெங்காயம் 15 போட்டு வணக்குங்க. அப்புறம் நல்லா க்ளீன் பண்ணி வச்ச அப்பக்கோவத்தில் 2 கை போட்டு நல்லா சோற வணக்குங்க. தென் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய், கொஞ்சம் புளி அண்ட் தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சி எடுத்தால் அப்பக்கோவ சட்னி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபார் மோர் வீடியோஸ். See you in the next video.